ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். திஸ் இஸ் கேலக்ஸி மேக்கர்ஸ். இன்னைக்கு ஒரு புது வீடியோ. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட ஃப்ரெண்டோட ஒரு இயர்பட்ஸ் செட்டை லைட்னிங் போர்ட்டை நம்ம டைப் சியாக மாற்ற போகிறோம். அதான் இதில் ப்ராசஸ்ஸு. அதுக்கப்புறம் இது ப்ராசஸ் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி சரி இது ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு ஒரு ஐடியா. ஓகே, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, இது ஒரு ஏர்பாட்ஸ் ப்ரோவோட ஒரு ஃபர்ஸ்ட் காப்பி, ஒரு டூப்ளிகேட் காப்பின்னு வச்சுக்கலாம். ஓகே, ஏன்னா இது ஒரிஜினல் இல்லை, டூப்ளிகேட் காப்பி தான். ஏன்னா இது ஏர்பாட்ஸோட ஆப்பிளோட ப்ராடக்ட்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், போர்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஃபுல் மெட்டாலிக்கோட ஃபுல் மேக்னெட்டிக் பவர் அதிகமாக சூப்பராக இருக்கும் அது பார்க்கவே. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஓகே, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஃப்ரெண்டு வாங்கினது சொன்னால் 600 to 700 ஏதோ சம்திங் வாங்கினான். கரெக்டாக எனக்கு ஒரிஜினல் ரேட் தெரில, அவன் வாங்கின ரேட்டு அதான் சொன்னான், அதனால் அது மட்டும் தெரியும். ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் அது லைட்னிங் போர்ட்லேருந்து டைப் சி மாற்ற சொன்னோன்னா, இந்த போர்ட் பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஏன்னா இந்த போர்ட் எப்போவுமே ஒரு கனெக்டிங் போர்ட் எப்போவுமே மெட்டல் இல்லை அட்லீஸ்ட் அலுமினியம் டைப்பில் அட்லீஸ்ட் இந்த மாதிரியாவது பண்ணணும். பாருங்கள், நான் கனெக்ட் பண்ணுறேன், இந்த போர்ட் பாருங்கள் மெட்டலாக ஃபுல்லாக. ஆனால் இது பாருங்கள் லைட்னிங் போர்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கில் இருக்குது. அதனால் என்னாச்சு, கனெக்ட் பண்ணும்போதுலாம் இது உடஞ்சதுனால சரியாக கனெக்ஷனே ஆக மாட்டேங்குது. அதனால தான் மெயின் ரீசனாக இது மாற்ற சொன்னோம் எனக்கிட்ட. ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டு இது எப்படி டிஸ்மேண்டில் பண்ணேன்னா, ஜஸ்ட்டு என்னென்னா, நம்மளோட இந்த ஃபோன் செட்டு என்கிட்ட இருக்குது. ஃபோனு ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணுற செட்டு என்கிட்ட இருக்குது. இந்த செட்டில் என்னோட நெகட்டிவ் இது இருக்குல்ல, மைனஸ் பாயிண்ட் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து ஜஸ்ட்டு 2 இடத்துல இப்போ இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் எப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் விட்டேன்னா அது ப்ளஸ் ஆகிடும், அதான் யோசிக்கிறேன். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், இந்த சைடும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணி கொஞ்சம் இப்படி தூக்குனீங்கன்னா போதும், கிளிப்பு ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி கிளிப் மாதிரி இங்கே ஒரு மவுண்டன் மாதிரி இருக்கா, இந்த கிளிப் வந்துச்சுன்னா போதும், நீங்கள் ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணிடலாம். சப்போஸ் இது நீங்கள் கேப்போடு இருக்கும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், நீங்கள் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே கொஞ்சம் டேமேஜ் ஆகும் சான்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்த்தா ரிப்பேர் பண்ண முடியாது. கொஞ்சம் தான் லைட்டாக ஒரு பெண்டு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதனால ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, இதை நான் ஏற்கனவே கழட்டி வச்சிட்டேன். இப்போது இதான் போர்டு. இதில் போர்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை நான் ஃபஸ்ட்டு இதில் என்ன பண்ணேன், டேப் இதில் கழட்டினேன். சரி பேட்ரி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பேட்டரியை இப்படி கழட்டும் போது பார்த்தா இங்கே ஒரு இரும்பு துண்டு. இது எதுக்கு இருக்குதுன்னு எனக்கும் புரியல, எனக்கு சத்தியமாக புரியல இது எதுக்கு இருக்குன்னு. நல்லா மெட்டல் சவுண்டு நல்லாவே தெரியுது பாருங்கள். என் கண்ணாடி டேபிள் டேட்னா நல்லா சவுண்டு வருது. ஃபுல் மெட்டல் தான், ஒரு மாதிரி அலுமினியம் மாதிரி இருக்குது. ஜஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கா, இங்கே இருக்க மேக்னெட்டில் அப்படியே அட்டாச் பண்ணி வச்சுருக்கான். ஏன்னா வெயிட் தெரியணும்ல, ஒரு மாதிரி ஒரிஜினலோட ஏர்பாட்ஸ் வெயிட்டோட மேட்ச் பண்ணுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டூப்ளிகேட்னா அப்படி தான் இருக்கும் மேக்ஸிமம் லோ பட்ஜெட்டில். ஃபஸ்ட் காப்பினா அது வேறு மாதிரி இருக்கும், அது வேறு கண்டிஷனு. இப்போ நம்ம இந்த டேப் கைட்ட தேவையில்லை, டேப் அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா டேப்புக்கு கைட்டணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டுன்னா என்னோடய ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா, இதில் இந்த போர்ட்லேயே இந்த ஒரு சிங்கிள் போர்டு தான் மெயின் போர்டு. இங்கே இருக்க ஐசி காயிலு, இங்கே 2 பேட்டரியோட டெர்மினல்ஸ், கெப்பாசிட்டர் அண்ட் ரெசிஸ்டர் அண்ட் ட்ராக்கு. அப்புறம் இங்கே ஒரு எல்இடிஸ் இருக்கும், 2 எல்இடிஸ் இருக்கும், ஒன்று ரெட்டு ஒன்று ப்ளூ. அது எதுக்குன்னா, ரெட்டு சார்ஜிங்க்கு, ப்ளூ இண்டிகேஷன் ஆன் ஆகிடுச்சு, சார்ஜ் ஃபுல் ஆகிடுச்சு அந்த மாதிரி காமிக்கிறதுக்கு வேண்டி. இப்போ நான் ஜஸ்ட்டு ஸ்க்ரூவை மட்டும் ரிமூவ் பண்ணுறேன். ஓகே, இது ஒன்று கைட்டியாச்சு. ஓகே, இன்னொன்று கைட்டியாச்சா. கைட்டினோடனே இந்த போர்ட் தனியாக வந்துடும். நீங்கள் இந்த பேட்டரியை எடுத்துருங்க, எதுக்கு ரிஸ்க் வேணாம். அதுக்கப்புறம் இதை ஓரமாக வச்சுட்டு, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எது பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்டரியை கைட்டிடாதீங்க. எதுக்குன்னா, சப்போஸ் நீங்கள் பேட்டரி கைட்டினாலும் பிரச்சனை இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா, சப்போஸ் பேட்டரியில் சார்ஜ் இருந்தால் இந்த போர்ட்டோட எங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் வருதுன்னு மல்டிமீட்டரில் செக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி நான் மல்டிமீட்டரில் செக் பண்ணும்போது எனக்கு நான் என்ன நினச்சேன்னா, இதில் லெஃப்ட்டில் தான் பாசிட்டிவ் இருக்குது பேட்டரியோட, ரைட்டில் நெகட்டிவ் இருக்குது. சரி, ஒரு வேளை லெஃப்ட்டில் தான் பாசிட்டிவ் ரைட்டில் நெகட்டிவ் இருக்கும் நான் நினச்சி பார்த்தா உல்ட்டாவும் இருக்குது. அப்படியே ரைட் சைடு பேட்டரியோட நெகட்டிவ் இருக்க சைடில் தான் பாசிட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்க சைடில் தான் நெகட்டிவ் இருக்குது. அந்த 2 இந்த 6 இங்கே 6 இது இருக்குது, 6 ட்ராக்ஸ் இருக்குது. அந்த 6 ட்ராக்ஸில் இப்படி காமிக்கிறேன். 6 ட்ராக்ஸில் அங்கே இருக்க 6 ட்ராக்ஸில் இந்த எண்டும் இருக்கிற ஒன்று மட்டும் தான் பாசிட்டிவ் நெகட்டிவ். மற்றது எல்லாமே சும்மா இருக்கா இல்லை எதுக்காவது யூஸ் இருக்கான்னு தெரில.
யூஸ் இருக்குது ப்ரோ, யூஸ் இருக்குது கைஸ். ஏன்னா 3 ட்ராக் இந்த சைடு 3 ட்ராக் கனெக்ட் ஆகிருக்கு, இந்த சைடு 3 ட்ராக் கனெக்ட் ஆகிருக்கு. நடுவில் இருக்க ஒரே ஒரு ட்ராக் மட்டும் ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணுது. அந்த மாதிரி தான் இதில் இருக்குது, கரெக்டாக தெரில. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் மல்டிமீட்டர் செக் பண்ணுறேன் எங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் வருது. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஒரு டைப் சி போர்ட் தேவை. டைப் சி போர்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகமான பின்ஸ் இருக்குது, ஆனால் இது நம்ம டைரெக்டாக கனெக்ட் பண்ண முடியாது. அதில் என்ன பண்ணுங்கள், இதில் ஜஸ்ட்டு எங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் செக் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகே, பாசிட்டிவ் நெகட்டிவ் செக் பண்ணிட்டு ஜஸ்ட் சின்ன ஒயர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி சின்ன ஒயர்ஸ் எங்கே பார்க்கலான்னா ஏதோ பழைய இதில் கிடைக்கும், எங்கேன்னு கரெக்டாக என்னன்னு சொல்ல முடியல. ஏன்னா நான் எடுத்தது ஒரு ஈத்தர்நெட் ஒயர்லேருந்து எடுத்தேன். ஓகே, அது மாதிரி ஈத்தர்நெட் ஒயர் பழைசு இருந்தால் அதுலேருந்து எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டில் பாசிட்டிவ் நெகட்டிவ் நான் கனெக்ட் பண்ணது மாதிரி வச்சுருக்கேன். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இதை ரிமூவ் பண்ணிடலாம். இதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் கனெக்ட் பண்ணிங்க. கனெக்ட் பண்ணக்கப்புறம் செக் பண்ணிட்டு எது இருந்தாலும் மாட்டினுங்க, செக் பண்ணாலும் மாட்டிங்க. ஓகே கைஸ், இப்போ நான் சொன்னதுக்கு ஃபஸ்ட் ப்ராசஸ் பண்ணிவிடுவோம். இதை நான் செக் பண்ணிட்டேன், ரைட்டில் தான் பாசிட்டிவ், லெஃப்ட்டில் நெகட்டிவ் வருது எனக்கு. ஓகே, அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ண போகிறேன், பேட்டரியை கட்டிட்டு போகிறேன். ஓகே ஓகே கைஸ், ஃபஸ்ட் ப்ராசஸ் நம்மளோட பேட்டரி வந்து கட்டியாச்சு. இதை வந்து ஓரமாக வச்சிடலாம். அப்புறம் இந்த பேட்டரி ரெண்டுமே நெகட்டிவ் பாசிட்டிவ் டச் ஆகாமல் பார்த்துக்கோங்க, இல்லை ஷார்ட் ஆகிடுங்க. இந்த பேட்டரிலாம் ரொம்ப பவர்ஃபுல், வெடிச்சா எரிஞ்சிரும். ஓகே, சேஃப்டி ஃபர்ஸ்ட் எப்போவுமே. இதில் வந்து ஓகே கைஸ், இப்போ நான் வந்து இதில் போர்ட் வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்புறம் நம்மளோட டைப் சி இங்கே வந்து நான் மாற்றிட்டேன். ஏன்னா என்னோடய பழைய டைப் சி நான் முன்னாடி காமிச்சது வந்து பேர்ன் ஆயிடுச்சு, அதனால் இங்கே டைப் சி மட்டும் மாற்றிட்டேன். வேறு ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம இந்த தனியாக நம்ம ஷாப்லலாம் வாங்குவோம்ல 5 ரூபாய்க்கு டைப் சி ஒயரோட மேலே ஒரு அட்டாச்மெண்ட்டோடு வர ஒரு பிளாஸ்டிக் இது கவரோடு வர அந்த டைப் சி இது. இதில் வந்து ஜஸ்ட் பாசிட்டிவ் நெகட்டிவ் மட்டும் இருக்கும் டேரெக்டாக. அதனால் இதை நான் எடுத்துகிட்டேன், பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் வந்து பக்கத்தில் இருக்குது பாசிட்டிவ் நெகட்டிவ், அதனால் ஷார்ட் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் இதுனா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னால இதை எடுத்துட்டேன். ஓகே, வேறு எதுவும் இல்லை, ஒன்றும் டைப்ஸ் நீங்கள் இது 5 ரூபா தான். ஓகே, அவ்வளோ பெரிய அமௌண்ட் ஒன்றும் இல்லை. 5 to அது இல்லை இது 5 ரூபா இல்லை, சாரி, இது 20 rupees. டைப் சி வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, பி டைப் தான் கம்மி, சரியாக சொன்னான். இப்போ நான் வந்து இதில் வந்து போர்ட்டு நான் வந்து இங்கே ரிமூவ் பண்ணிட்டேன், லைட்னிங் போட்டு. இதை நான் ரிமூவ் பண்ணும்போது என்னாச்சுன்னா தெரியாமல் இருக்கிற பக்கத்தில் இருக்க எல்லா இதோட ட்ராக்கை வந்து உடச்சிட்டேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா ட்ராக் ஒரு ஆரஞ்சு கலரில் தெரியுதா, அதை தான் ட்ராக் அப்படியே பிச்சிட்டேன். அதனால் என்னாச்சு, இங்கே ட்ராக்லாம் கட் ஆகிடுச்சு. ஆனால் நான் கரெக்டாக இங்கே ஒன்று ஒன்றா செக் பண்ணும்போது நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே செக் பண்ணும்போது எனக்கு தெரில. அதனால் என்ன பண்ணேன், ஜஸ்ட்டு நம்மளோட லைட்னிங் கேபிள் எடுத்து, ஏன்னா இதில் தானே நம்ம போர்ட் கனெக்ட் பண்ணோம், டபுள் சைடு வரல, இதனால பிரச்சனை இல்லை. அப்போ நான் செக் பண்ணும்போது என்னாச்சுன்னா இதில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து நெகட்டிவ்னு காமிச்சு, அப்புறம் இந்த ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து 4th ஒன் வந்து பாசிட்டிவ்னு காமிச்சிச்சு. அங்கே மட்டும் தான் 5 volt வந்து, மற்ற எதுவுமே டச் பண்ணால் எதுவுமே 5 volt வரல, நெகட்டிவ் வரல, லீக்கேஜும் இல்லை. ஓகே, அது வச்சு நான் கண்டுபிடிக்கும் போது இங்கே வந்து நான் இங்கேருந்து 4th ஒன் பார்க்கும்போது இங்கே ஒன்று வந்துச்சு, அப்புறம் இங்கே ஒன்று வந்துச்சு. இங்கே வந்து நான் ட்ராக் கட் இது அங்கே உடைக்கும் போது எடுத்துட்டேன். அதனால் இங்கே வந்து ட்ராக்கில் வந்து கொஞ்சம் தேய்ச்சிட்டு கொஞ்சம் பேக்ஸ் தடவி சால்ட்ரிங் வச்சுட்டேன். ஆனால் கரெக்டாக இங்கே வந்து ப்ளேஸ் ஆகிடுச்சு. அப்புறம் இங்கே ஒரு நெகட்டிவ் இருக்குது. ஓகே கைஸ், கரெக்டாக ப்ளேஸ் பண்ணனால இப்போ நம்ம ஜஸ்ட்டு எடுத்து நம்மளோட டைப் சியை இந்த இங்கே அந்த மாதிரி இது பார்த்தீங்களா, கரெக்டாக நான் அதுக்கேற்ற மாதிரி பிளேஸ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக அங்கே ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டு பேட்ரி கனெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட்டு இது மட்டும் நான் சால்ட்ரிங் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே கைஸ், நம்ம வந்து இது டைப் சி வந்து ஃபிட் பண்ணியாச்சு, பர்ஃபெக்ட் ஃபிட்டிங். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு இங்கே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். பட்டன் ப்ரெஸ் பண்ணேன், இங்கே பாருங்களேன், ரெட் லைட் எரியுதா, ப்ளூ லைட் எரியுதா. ப்ளூ லைட்னால் இப்போ நம்மளோட பேட்ரி கனெக்ட் ஆகி இங்கே சப்ளை வருது. ஓகே, ஆன் கண்டிஷன் இருக்குது, பேட்ரி சார்ஜ் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நான் ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், என்னோடய டைப் சி ஒயர் எடுத்து கனெக்ட் பண்ணுறேன். இப்போ நான் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ரெட் லைட் இருந்துச்சுன்னா சார்ஜ் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, பாருங்கள், பிளிங்க் ஆகி வருதா, இதுதான் நம்மளோட இண்டிகேஷன், நம்மளோட பேட்ரி சார்ஜ் ஆகுது. அதனால் பக்காவாக நம்மளோட டைப் சி போர்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா, இது நம்ம கரெக்டாக நம்மளோட பாக்ஸில் ப்ளேஸ் பண்ணி கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணி ரெண்டு பார்ட்ஸும் வந்து கரெக்டாக சார்ஜ் ஆகுதான்னு செக் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஜஸ்ட்டு இது மட்டும் வைக்கிறேன். ஜஸ்ட் இப்போ ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ நான் ஜஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் நம்மளோட பாக்ஸோட செட்டில். இப்போ நான் ஜஸ்ட்டு இது உள்ளே வைக்கிறேன். உள்ளே வச்சோடனே லைட் எரியுது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து லைட்டாக எனக்கு லைட்டு தெரியுது. அதுக்கப்புறம் இந்த போர்ட்டில் ஒரு சைடு வந்து சுத்தமாக சார்ஜ் இல்லை. இப்போ நான் இதையும் போட்டு பார்க்குறேன். ஓகே, லைட் இண்டிகேஷன் தெரியுதா, நம்மளோட பார்ட்ஸ் வந்து
சார்ஜ் ஆகும். ஓகே, நம்மளோட ப்ராப்ளம் வந்து சால்வ். நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டைப் சி வந்து மாற்றிட்டோம். இப்போ ஜஸ்ட் என்னென்னா இது ஃபுல்லாக நான் இது கரெக்டாக இந்த பாக்ஸ்குள்ளே ப்ளேஸ் பண்ணி மொத்த செட்டாக காமிக்கிறேன். இது ப்ளேஸ் பண்ணுவது முக்கியமான விஷயம். சப்போஸ் உங்கள் கையில் க்ளூகன், என்கிட்ட வந்து T7000 ஒரு லிக்விட் இருக்குது. அது எதுக்குன்னா நம்ம இந்த ஃபோனோட டிஸ்பிளே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வேண்டி யூஸ் பண்ணுற க்ளூ. அது என்னென்னா சர்க்கியூட் வந்து பாஸ் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் வேறு ஏதாவது ஃப்ளெக்ஸ் குயிக்கோ இல்லை சம்திங் ஏதாவது யூஸ் பண்ணேன், இது ஃபிக்ஸ்டாக வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைட்டாக வைக்கிறதுக்கு வேண்டி நான் அது மாதிரி யூஸ் பண்ணேன்னா இங்கே சர்க்கியூட் பாஸ் ஆகுது. அது ஒரு பிரச்சனை. அதனால நான் T7000 வச்சு நீ இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த சர்க்கியூட் வந்து கொஞ்சம் காம்பேக்டாக ஆக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, காம்பேக்ட் ஆக்கினதுக்கப்புறம் சப்போஸ் உங்ககிட்ட அந்த லிக்விட் இல்லை அப்படின்னா நீங்கள் க்ளூகன் யூஸ் பண்ணுங்கள், பிரச்சனையே இல்லை. க்ளூகன் இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நீங்கள் இது உள்ளே எடுத்து இப்படி ப்ளேஸ் பண்ணால் போதும், பக்காவாக ஒட்டிக்கும், ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் இப்போ நான் என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல் வச்சு நான் இதை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே கைஸ், ஜஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதான் அந்த லிக்விட். இதை வச்சு தான் நான் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன். இதுதான் டிஸ்பிளேக்கு வேண்டி ஃபிக்ஸ் பண்ணுற லிக்விட். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் கலரில் தான் இருக்கும், வேறு எதுவுமே இல்லை. இது ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான், வேறு எதுவுமே இல்லை. இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அதான் ஒரே பிரச்சனை. இது எதுக்காக பண்ணுறேன்னா இங்கே இருக்க இந்த பிளேஸ்மெண்ட் வந்து ஃபிக்ஸ்ட் ஆகிடும். எந்த சர்க்கியூட்டும் டேமேஜும் ஆகாது, எதுவுமே ஆகாது. அப்புறம் சர்க்கியூட்டும் பாஸ் ஆகும் ஈஸியாக. ஒன்றுமே எப்படி சொல்கிறது, ஷார்ட் ஆகாமல் ஒரு மாதிரி தடுக்காது. சில லிக்விட்லாம் எப்படின்னா தடுத்துரும், சர்க்கியூட் வந்து பாஸ் பண்ணாமல் விட்டுரும். அதெல்லாம் தடுக்காது, இது நல்லா பாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஓகே கைஸ், இப்போ இது கொஞ்சம் நேரம் காஞ்சப்பறம் இது ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபுல்லாக சார்ஜ் ஏறுது. லைட்டு கூட உங்களுக்கு தெரியும். இப்போ ஜஸ்ட்டு உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன் சார்ஜ் ஏறுதா இல்லையான்னு. இப்போ நான் வந்து கனெக்ட் பண்ணக்கப்புறம் இதில் வெளியில் லைட், அந்த ரெட் லைட் தெரிய மாட்டேங்குது, அது ஏன்னு எனக்கு தெரில. ஆனால் இப்போ நான் போர்ட் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பிளிங்க் ஆகும், லைட்டாக தெரியுது, எனக்கு தெரியுது. ஆனால் உங்களுக்கு கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே எனக்கு லைட் தெரியுது இங்கேருந்து லைவாக பார்க்கும்போது. ஆகும்போது அதை வச்சோடனே சார்ஜ் ஏறுதா. ஓகே, இதுக்கு மேலே எனக்கு கிளியராக காமிக்கிறேன், நான் ஃபஸ்ட்டே காமிச்சிட்டேன். ஓகே கைஸ், இந்த மாதிரி டைப் சி மட்டும் போடும்போது கொஞ்சம் வெளியே தெரியும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, கிளியராக இருக்குது. வெளியே தெரியுது கொஞ்சம் அந்த T7000 இல்லை உங்களோட க்ளூகன் வச்சு கொஞ்சம் கவர் பண்ணிட்டு இது பண்ணால் முடிஞ்சுது. இந்த மாதிரி தான் கைஸ் நீங்கள் லைட்னிங் போட்டு வந்து டைப் சியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். Hope you guys like this video. Please like, share, comment and subscribe my channel. This is Galaxy Makers. Thank you. Bye bye. See you on next video guys.